மக்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எம்எஸ்கே. ஸோ கிளம்பியாச்சு மக்களே நம்ம வந்தவாசியிலிருந்து. டைம் வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 4:30 ஆகுது. ஸோ இப்போ தான் அப்படியே ஃப்ரெண்ட் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. என்ன ஆச்சுன்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இருங்க, ஒரு டீயை குடிச்சிட்டு வரேன். ஆமாம், கிளம்பியாச்சு, அவ்வளோதான். ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு ஒரு டீ கடை இருந்தது. ஓகே, டீயை குடிச்சிட்டு நல்லபடியாக கிளம்பியாச்சு. ஸோ உங்களுக்கு லைட் விசிபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் வருக வந்தவாசி நகராட்சி. அப்போ டைம் வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா 4:45 ஆகிடுச்சு மக்களே. ஸோ ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு டீ ஷாப்பில். அண்ட் தென் என்ன நடந்தது அப்படின்னாக்கா, நான் ஒரே நாள்லேயே வந்துட்டு அப்படியே காலையில் வந்து சாயந்தரமே கிளம்பி வீட்டுக்கு போயிடுற மாதிரி தான் பிளான் பண்ணேன். கடைசியில் பிளான் பண்ண மாதிரி நடக்கவில்லை. என்ன நடந்ததுன்னா, நம்ம ஃப்ரெண்டுக்கு வீட்டுக்கு வந்திருந்தாங்களே, பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல மக்களே. ஸோ பொண்ணு பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. பொண்ணு பார்த்துட்டு பொண்ணு வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க, பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சரியான ஒர்க்கு. சாப்பாடு அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு பரிமாறி அவங்க எல்லோரையும் திருப்திப்படுத்தி அனுப்பிட்டு அதை முடிக்கிறதுக்கே மணி 4 மணி பக்கம் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஏற கட்டி போட்டு அப்புறம் நம்ம வீட்டில் இருங்கோ எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அப்படி இப்படின்ட்டு 6 மணி ஆகிடுச்சு. அதுலேயே செம்ம டயர்டாயிட்டேன். அதுக்கப்புறம் எங்கடா கிளம்புறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்புறேங்க. அப்புறம் நம்ம நண்பனோடைய கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு, அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அவங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்க வீட்டில் பேசிவிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வரத்துக்கு 8 மணி ஆகிடுச்சு. அப்படியே சாப்பிட்டு படுத்து தூங்கியாச்சுங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் விடியற் காலை கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு மக்களே. வந்தாச்சு பைபாஸ்க்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே விரட்டி ஓட்ட வேண்டியது தான். லைட்டாக ட்ரிசில்ஸ் வேறு வருது. மழை பெய்யக்கூடாது. மழை பெஞ்சால் நம்ம ஓரம் கட்டி நிற்க வேண்டியதாக ஆகிப்படும். பார்க்கலாம். ட்ரிசில்ஸோடு நிறுத்திக்கணும். மழையெல்லாம் வரக்கூடாது இப்போதைக்கு. இல்லைங்க, இப்போ தான் டீயை குடிச்சிட்டு கிளம்பணும். ஒரு 25-30 கிலோமீட்டர் கிட்ட கூட வரல. 25 வந்தாச்சு. ஆனால் அதுக்குள்ளே பசி எடுக்குது. அந்த டீ அவ்வளோ கம்மியாவா இருந்துச்சு, பத்தலையும் நம்ம வயிற்றுக்கு. மக்களே, நான் வந்துட்டு ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணணுன்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு இதுக்கப்புறம் குரூப் ரைடு போனாலும் சரி, சோலோவாக போனாலும் சரி, நான் வந்து நம்மளுடைய பஸ்டர்லேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் மக்களே, ட்ராவல். ஸோ நம்ம பஸ்டரே நான் எப்படி சொல்கிறதுனா, ஆக்சுவலாக நம்ம பஸ்டரில் பார்த்துட்டிங்கனாக்கா ஆல்மோஸ்ட் 1,60,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டாங்க இது வரைக்கும். வண்டி வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் 1,60,000 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம ஓட்டியிருக்கோம், ஓகேங்களா. ஸோ அதனால் இப்போ வரைக்குமே எனக்கு இந்த நம்ம பஸ்டரில் வந்து பெருசாக ப்ராப்ளம்னு வந்ததே கிடையாதுங்க. இப்போ தான் கொஞ்சம் பிரச்சனையில் இருக்குது. ஸோ அந்த வந்துட்டு நான் இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு நம்ம பஸ்டர்லேயே வந்துட்டு ரைட் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு ஆக்சுவலாக இன்னொன்று சொல்ல போனால் எனக்கு செகண்ட் தாட் இருந்தது, நம்ம ஒரு பைக்கு, பெரிய பைக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஹேண்டில் பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் தாட் இருந்துச்சு. பட் இப்போ அது வந்து வேண்டாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. ஏன்னா செகண்ட் ஹேண்ட் எதுக்கு எடுக்கணும், நம்ம புதுசாகவே எடுத்துடலாம். அமௌண்ட்டு இப்போ இல்லை, ஓகே. நம்ம செகண்ட்ஸில் எடுக்கணுன்னாலும் கடன் வாங்கி தானே வாங்கணும்.
அதுக்கு எதுக்கு நம்ம செகண்ட்ஸில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பைக் அப்டேட் பண்ணிக்கிட்டு ஒரேடியாக நம்ம வந்து புதுசாகவே வண்டி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அது வரைக்கும் நான் பஸ்டரில் தான் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்திருக்கேன் மக்களே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், ட்ராவலுக்கு இந்த பைக்கு அந்த பைக்கு தான் முக்கியமா, இல்லை ட்ராவல் பண்ணுறது தான் முக்கியமா? ஸோ அந்த மாதிரி ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு. ஸோ அப்படி பார்க்குறப்ப எனக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு பைக் முக்கியம் இல்லை, எந்த வண்டியாக இருந்தாலும் ட்ராவல் பண்ணலாம். ஸோ நீங்களே இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் சூப்பர் எக்ஸலில் பண்ணுறாங்க, ஸ்கூட்டியில் பண்ணுறாங்க, டியோவில் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கூட்டர் மாடலான வண்டியிலே பண்ணுறப்போ நம்ம ஏன் நம்மளுடைய பஸ்டரில் பண்ணக்கூடாது? அதாவது நம்மளுடைய ஹோண்டா ஷைனில் ஏன் பண்ணக்கூடாது? இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லைல்ல. ஸோ அதனால் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வண்டியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணுங்க. நிறைய விஷயம் மாற்றணும். இந்த இடம் டூம் வந்து கொஞ்சம் உடஞ்சிருக்கும், ஆடுது தெரியுதுங்களா? ஸோ இந்த டூம் சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன சேஞ்ச் பண்ணணும்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா, டிஸ்க்கு பேடு அண்ட் டிஸ்க்கு பிளேட்டு இது ரெண்டுமே செட்டாக சேஞ்ச் பண்ணணும். கேலிபர் நல்லா இருக்கான்னு தெரியல, அது நல்லா இருந்ததுன்னா அதை அப்படியே வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி கேலிபரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி இது வரைக்கும் போர் சேஞ்ச் பண்ணவே இல்லைங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டிட்டோம்ல. மெக்கானிக்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா, 70,000 80,000லேயே வந்துட்டு போர் மாற்றிட்டாக்கா வண்டியோட லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. எனக்கு ஒரு 2 மெக்கானிக் சொன்னாங்க ஒரே மாதிரி. அதனால் ஸோ போர் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. ஸோ போர் சேஞ்ச் பண்ணணும், இந்த டூம் என்னன்றது ரெடி பண்ணணும், வந்துட்டு அதுக்கு அடுத்து டிஸ்க் பிளேட்டு. அது இவ்வளோதாங்க மேஜராக இருக்கிற நம்ம வண்டியில் இருக்கிற மேஜரான இஷ்யூஸ். இதை தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போவே நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா ஓட்டிகிட்ருக்கேன். நேற்றுலாம் வந்துட்டு நான்ஸ்டாப்பாக 100 கிலோமீட்டர் பக்கம் ஓட்டியிருக்கோம். நான்ஸ்டாப்பாக அதுவும் வெரைட்டி ஓட்டியிருக்கோம், ஒரு 90 அபோவ் போயிருக்கோம் நம்ம. ஸோ அப்படி இருந்துமே நம்ம வண்டி ப்ராப்ளம் கொடுக்கலன்றப்போ நம்ம ஏன் பயப்படணும்? இதிலே பண்ணலாமே. நம்ம 1.5 லட்சம் கிலோமீட்டர் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வண்டியை நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. அதனால் இதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம பஸ்டரில் தாங்க பண்ணுவோம். எஸ். ஸோ இது ஒரு அப்டேட், இது உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான். ஆக்சுவலாக இப்போ தான் இந்த 30 கிலோமீட்டர்ஸ் வரும்போது தான் வந்துட்டு எனக்கு மைண்டு யோசிக்க தோணுச்சு. அதனால் யோசித்தேன், முடிவெடுத்துட்டேன் மக்களே. ஸோ அடுத்த வருஷத்தில் செகண்ட் ஹேண்டில் எடுக்கலான்ட்டு இருந்தேன், அது இப்போதைக்கு கேன்சலு. அமௌண்ட்டு சேர்த்து வச்சு நாம் புது பைக்காகவே வாங்கிடலாம். ஸோ கவலைப்படாதீங்க மக்களே, பைக் அப்டேட் கண்டிப்பாக இருக்கும். இதே பைக்கில் தான் பண்ண போகிற இடம்னா இல்லை, கண்டிப்பாக இல்லை. பைக் அப்டேட் இருக்கும், ஆனால் கொஞ்சம் நாள் எடுக்குங்க. நம்மகிட்ட காசு கிடையாது, அதனால் வந்துட்டு நம்ம சேர்த்து வச்சு தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் இருக்கிறதுனால நம்ம பொறுமையாக வாங்கிக்கலாம். நம்மளும் வந்து கண்டினியூஸ் ரைட்லாம் பண்ணுறதில்ல, நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கோம். ஸோ வீக்கெண்டு தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். மேபி மந்த்லி ஒன்ஸ் அப்படி ஏதாவது ஒரு லீவ் போட்டுட்டு ஒரு 2 days 3 days லீவ் போட்டு கூட நம்ம போயிட்டு வரலாம். ஸோ பார்க்கலாங்க, அதான் அந்தமாரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. ஸோ இப்போதைக்கு வண்டியை வந்து வண்டியில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டூரிங்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வண்டியை வந்து சேஞ்ச் பண்ணலாங்க, மாடிஃபை பண்ணலாம். நம்ம மணியண்ணா இருக்காங்க. ஸோ மணியண்ணா இருக்கிறப்ப என்ன கவலை, ஓகேவா? ஸோ நம்ம பைக்கு என்ன அப்டேட் பண்ணுறோம் அப்படின்றத நான் வீடியோவாக போடுறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு ஷார்ட்ஸ் அந்த மாதிரி எதனா போடுறேங்க. இப்போ ஆம்னி வண்டிங்கெலாம் பயங்கரமாக வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம இந்த ஒயிட் லைனுக்குள்ளவே போயிட்டுருக்கோம். ஸோ ஆம்னி வண்டியாக இருந்தாலும் சரி, லாரியாக இருந்தாலும் சரி, வேறு எந்த ஒரு வெஹிக்கிளாக இருந்தாலும் அந்த ஒயிட் லைன் தாண்டி வரமாட்டாங்க. அதனால் நம்ம நைட்டில் ஓட்டுறப்போ ஸ்லோவாக போகிறோம், ஒரு 70 60 அந்தமாரி போகிறோம் அப்படின்னா பெஸ்ட்டு இந்த ஒயிட் லைனுக்குள்ளே போயிடுறது. ஓகேங்களா? சேஃபாக ரைட் பண்ணுங்க, அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும். நம்மளுக்கு பின்னாடி வரவங்களுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, முன்னாடி வெஹிக்கிள்ஸ் ஏதாவது போகுதுன்னா அவங்களுக்கும் எதுவும் பிரச்சனை வரக்கூடாது. இங்கே பாருங்கள், ஒயிட் லைனுக்குள்ளே போகிறோன்னா இங்கே ஒரு பஸ்ஸு வந்து கிராஸ் ஆகுது பாருங்கள்.
அவ்வளோதான். ஸோ இந்தமாரி சேஃபாக ரைட் பண்ணுங்கள். ஸோ ரேஷ் ட்ரைவ் பண்ணாதீங்க. அண்ட் தென் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஓட்டுறப்போ பயப்படாதீங்க. பயந்தீங்கனாலே மேக்ஸிமம் ஆக்சிடெண்ட் ஆகிடுங்க. ஸோ பயப்படாமல் ஓட்டுங்க, சேஃபாக ஓட்டுங்க, அவ்வளோதான். இந்த பாருங்கள், ஆட்டோக்கார் டப்புன்னு உள்ள வந்துட்டார். டேய் ஏண்டா லூசு. என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள் ஆட்டோக்காரன். காலாங்காத்தாலே ஒரு பைபாஸில் இருந்து லெஃப்ட் எடுக்கிறது, பொறுமையாக லெஃப்ட் எடுக்கணும், இண்டிகேட்டர் போடணும், அந்த ஒரு நாலேஜே கிடையாதுங்க. அப்படியே லெஃப்ட் வராங்க, அதுவும் பைபாஸில். இது என்ன நார்மல் ஸ்ட்ரீட்டாக அது? அந்த லாரிக்காரு பரவாயில்ல, நாங்கள் எல்லாம் சுதாரிச்சிட்டாரு, டப்புன்னு பிரேக் அடிச்சிட்டாரு. இல்லாட்டி ஆட்டோ இன்றைக்கி நொறுங்கி இருக்கும், அப்பளமாயிட்ருக்கோம். அதுவும் லோடு வண்டி வேறு அடிச்சதுன்னா அவ்வளோதான் காலி. ஸோ மதுராந்தகம் லேக் மார்னிங் டைமில் வந்துருந்தால் வியூ சூப்பராக இருந்திருக்கும். அந்த மதுராந்தகம் லேக்கு செம பெரிய லேக்குங்க இது உண்மையாலே. இங்கே ஓகே, அளவான இல்லை, கூட்டமே இல்லை. இந்தமாரி டீ ஷாப் தான் நம்மளுக்கு கரெக்ட். ஃப்ரீயாக ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்டு போகலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே, முடிஞ்சது, கிளம்ப வேண்டியது தான். டீ அருமையாக இருந்தது, ஏலக்காலாம் போட்டு சூப்பராக இருந்தது டீ, வேறு மாதிரி. அவ்வளோதாங்க, இது வீடு போகிற அளவுக்கு தாங்கும். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான் ஆஃபீஸ்க்கு. ஆஹா, துருள் போட ஆரம்பிச்சிடுச்சுங்க, துருள் போட ஆரம்பிச்சிடுச்சு. துருள் போடுது, மழை பெய்யக்கூடாது. டப்பு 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 டப்புன்னு அடிக்குது. ஐயோ, மழை பெய்யுது போலையா அங்கே. தூரலுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாங்க. பெருசாக துருள் மழை ஆரம்பிச்சிட்டுன்னா நின்றுட்டு கோபுரம் கலட்டி வச்சிடலாம். ஆனால் மழைக்காக பார்த்துட்டு நம்ம நின்னோம்னா அவ்வளோதாங்க, அப்புறம் ஆஃபீஸ் போக முடியாது, டைம் ஆகிடும். அப்படியே போவோம், பார்த்துக்கலாம். கோபுரம் தான் நனையுது. ஐயோ, அதிகமாக போடுதே. டோல்கேட் பக்கம் வந்தாச்சு, அவ்வளோதான். டோல்கேட்டில் போய் நிறுத்திட வேண்டியது தான். ஏன்னா இதுக்கு மேலே தாங்காது. கோபுரம் போயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க. நம்ம அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, வீடியோ எடுக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டு கோபுரம் ஃபஸ்ட்டு கலட்டிடணும். ஏன்னா இப்போ கோபுரம் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் கிடையாதுங்க, நம்ம மீடியா மோடில் யூஸ் பண்ணுறதுனால. அதனால் மீடியா மோடு இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, ஜஸ்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே போயிடலாம். ஓரங்கட்டு. எப்பா நல்ல வேலை கோப்ரோ ஒர்க் ஆகுதுங்க. அடித்த மலைக்கு கோப்ரோ எதனா பிரச்சனை ஆகிடும்னு நினச்சேன், பரவாயில்ல. டோல்கேட்டில் நின்னாச்சு. ஸோ இதுக்கப்புறம் கோப்ரோ கலெக்டி வச்சிட வேண்டியதுதான் நினைக்கிறேன். இல்லாட்டி மீடியா மோடு கலெக்டி கோப்ரோ மட்டும் போட்டுக்கலாமா யோசிக்கிறேன் மக்களே. ஜாக்கெட் வீணாயிடுமேன்ட்டு யோசிக்கிறேன். சரி பார்த்துக்கலாம், நம்ம டேங்க் கவர் போட்டுட்டு பார்க்கலாங்க. மக்கள் மீடியா மோடு வந்து கழித்து போட்டுட்டேன். ஸோ என்னோடய ஃபோனுக்கு எல்லாத்தையும் உள்ள தூக்கி போட்டாச்சு. டேங்க் கவர் மட்டும் போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். மீடியா மோடு கழட்டிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வாய்ஸ் கேட்காது அந்தளவுக்கு. ஸோ வந்துட்டு
ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய கோப்ரோவை மழையில் நினைக்க போகிறேன். புளி ஒன்றும் ஆகக்கூடாது கடவுளே, வாட்டர் ப்ரூஃப்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல வாட்டர் ப்ரூஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொள்கிறேன். கிளம்பியாச்சு, மழையிலே பரவாயில்ல, ஜாக்கெட் நனைஞ்சாலும். ஸோ மக்களே, செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. சடனாக வந்துட்டு என்னாச்சுன்னு தெரியல, கோப்ரோ வந்துட்டு ரெக்கார்டே ஆகலை. பயந்துட்டேன், மழை பெஞ்சு மழையில் நனைஞ்சதுனால எதனா ஆயிடுச்சா என்ன ஏதுன்ட்டு. உங்களுக்கு வாய்ஸ் எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரில. நான் மீடியா மோடு எதுவுமே போடலை, அப்படியே தான் பேசிகிட்ருக்கேன். ஸோ அதான் செக் பண்ணிட்டேங்க, கோப்ரோ ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சரி பயமாகிடுச்சு சடனாக. அதனால் அப்புறம் பேட்ரி ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் போட்டேன். சரின்ட்டு உள்ளே எதனா தண்ணி கிண்ணி போயிருக்கான்னு செக் பண்ணேன். தண்ணியும் உள்ளே எதுவும் போகலை. ஸோ பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். யூஸ் பண்ணலான்னு தான் பார்க்குறேன். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் புரியலை. சரி பார்த்துக்கலாம், மழையில் அப்படியே போகலாம் அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் இங்கே பாருங்கள் மழையை. ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம் மக்களே. ரெக்கார்ட் ஆகுதா? ஆகுது. இவ்வளோ நேரம் பெஞ்சிட்டு இருந்தது மழை இல்லைங்க, இப்போ பெஞ்சிட்டு பாருங்க. இதுக்காக சரியான மழை. ஃபுல் டார்க்காக இருக்குது. ரெக்கார்ட் ஆகுது, செம்ம ஃபுல் டார்க்காக இருக்குது. நம்ம வண்டியில் பெட்ரோலும் காலி ஆச்சு. ஸோ அங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது, நான் போய் பெட்ரோல் போட்டு அப்படியே கிளம்பிடலாம். சரியான மழை அடிக்குது இப்போ தான். Traffic. I don't like traffic. Traffic likes me because of Chennai city. ஆமாங்க, தாம்பரம் வந்தாச்சு. சரி, தாம்பரம் வரைக்கும் தான் மழை இருக்குன்னு பார்த்தா தாம்பரம் தாண்டியும் மழை இருக்குது போல். மழை விடவே இல்லை. ஐயோ, டிராஃபிக் வேறு ஹெவியாக இருக்குது மக்களுக்கு. நல்ல வேளை நம்ம மழை நிற்காமல் வந்துட்டோம், இல்லாட்டி அவ்வளோதான், ஆஃபீஸ்க்கு போயிருக்க முடியாது. இன்னும் ஒரு 20 மினிட்ஸில் வீட்டுக்கு போயிடலாம் மக்களே. கோப்ரோவில் வேறு சார்ஜ் காலி. ஸோ எவ்வளோ நேரம் வரும் தெரியவில்லை. குரோம்பேட் வந்தாச்சு. டைம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 7:30 இருக்கும் மக்களே. ஸோ ஒரு 4:45 கிளம்பி ஒரு 7:30க்கு வந்தாச்சு. ஓகே, ஆல்மோஸ்ட் ஒரு
2.5 hours ஆகிடுச்சு. பரவாயில்ல, ஒரு ரீசனபிளான ஒரு டைமிங் தான். மழை பெய்ததால் நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிவிட்டது. பாருங்களேன், நம்ம ட்ரிப்பே முடிக்க போகிறோம். மழை நிற்க போகிறது. ஓகே மக்களே, கோப்ரோவில் ரொம்ப சார்ஜ் காலியாகிடுச்சு. இதுக்கு மேலே பேட்ரி தாங்காது. 15% கிட்ட வந்துடுச்சு. ஸோ ரைடு செம்மையாக போச்சு. ரைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரைனில் ரைட் பண்ணுறது. அதனால் ரொம்ப சூப்பராக போச்சு. எனக்கு கிளைமேட்டு அவ்வளோ சூப்பராக ப்ளசண்ட்டாக சில்லாக இருக்குது. ஸோ மழை நின்றுடுச்சிங்க. நான் எப்படி எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ வீட்டுக்கு போகிற வரையிலுமே மழை இருக்குன்னு தான் பார்த்தேன். கடைசியில் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே மழை நின்று போச்சு. நம்மளுக்கு பாதி வழியிலே மழை நின்றுருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் பரவாயில்ல, ஜாக்கெட் தான் கொஞ்சம் அப்படியே சேர் ஆகிடுச்சு. சேரு சகதியமாக இருக்குது. வீட்டுக்கு போனதுமே ஜாக்கெட்டை வந்து துவைச்சி போட்டுருணுங்க, இல்லாட்டி அவ்வளோதான் ஜாக்கெட்டு காலி. நம்மளுக்கு ஃப்ளோரசன்ட் கலருன்றதுனால வந்துட்டு ஜாக்கெட் ரொம்ப கலர் அப்படியே ஃபேட் ஆகிடும். ஃபேட் ஆகிடும் மீன்ஸ் அந்த அழுக்கு அப்படியே தங்கிடும். அதனால தான் பயந்துகிட்டே இருந்தேன். சரி பரவாயில்ல, என்ன பண்ணுறது, ஒரு நாள் தானே, போனதுமே நம்ம டைம் தான் இருக்குது, போனதும் நம்ம துவைச்சி போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தேன். சரி ஓகே மக்களே, நம்ம இன்னொரு நாள் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிற மக்களே. ஸோ எல்லோரும் சேஃபாக இருங்க. ரைனில் எல்லாம் ரைட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக ரைட் பண்ணுங்கள், பார்த்து ஓட்டுங்க. சம்டைம்ஸ் கிட் ஆகிறதுக்காக நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வேறு என்ன மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் தென் கோப்ரோவை பற்றி நான் இப்போ தான் ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணேன். இந்த லென்ஸ் இருக்குங்களாங்க, லென்ஸில் வந்துட்டு தண்ணி பட்டாலும் தண்ணி வந்து ட்ராப்ஸ் வந்து அந்த அளவுக்கு நிற்கலை. ஸோ வந்துட்டு கிளியராக தான் இருக்குது ஸ்க்ரீனு. ஸோ லென்ஸோட ஸ்க்ரீன் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு இந்த வீடியோவில். ஐ திங்க் நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சால் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், அப்படி இல்லாட்டி ஏதாவது பேக்ரவுண்ட் மியூசிக் தான் போட்டு விடணும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல மக்களை, பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாய் பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். உங்கள் MSK.